ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பேப்பர் அதோட ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு வருது. உள்ள வரும்போது அங்க இருக்கிற எல்லாரையும் பார்த்து பயந்துகிட்டே உள்ள வருது. அப்படி எல்லாரையும் பார்த்துட்டு பயந்துகிட்டே நேரா உள்ள வந்து பார்த்தா 3 பேப்பர்கள் அங்க நின்னு பேசிட்டு இருக்கு. அங்க கூட போய் ஃப்ரெண்ட் ஆயிடலான்னு பார்த்தா அவங்க 3 பேர் சேர்ந்துகிட்டு அடிச்சு தொல்லை பண்றாங்க. அதுக்கப்புறமா அந்த பேப்பரை தலைகீழ தொங்க விட்டு அதை கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது ஒரு கருப்பு கலர் சிசர் அங்க வருது. அதை பார்த்து பயந்து மயங்கிடுது. கொஞ்ச நேரம் கழிச்சு கண் முழிச்சு பார்த்தா அந்த சிசர் எதுல நின்னுட்டு இருக்கு. அந்த 3 பேர் பயந்து ஓடிட்டு இருக்காங்க. அந்த 3 பேரை துரத்திட்டு இந்த பேப்பரை காப்பாத்ததுனால இவங்க 2 பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. ஸ்கூல் முடிச்சு போகும்போது வழியில 2 கற்கள் சேர்ந்து ஒரு சின்ன கல்ல தொல்லை பண்ணிட்டு இருக்குங்க. இது பார்த்து ஆரம்பத்துல இந்த பேப்பர் பயந்தாலும் நம்ம தைரியமா இருக்கணும்னு அந்த 2 கல்லையும் துரத்தி விட்டு அந்த சின்ன கல்லை காப்பாத்துது. அதுக்கப்புறமா அந்த சின்ன கல் அந்த பேப்பருக்கு நன்றி சொல்லுது. இப்ப அந்த பேப்பர் அந்த கற்களை பார்த்து பயப்படல, ஆனா அந்த சிசர் அந்த கல்லுங்களை பார்த்து பயந்துருச்சு. இப்போ உங்களுக்கு புரியும், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஸ்டோன் பேப்பர் சிசர் கேம் எப்படி உருவாயிருக்குன்னு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்துல பயம் இருக்கும். ஆனா எப்போ அந்த பயத்தை எதிர்த்து நம்ம தைரியமா எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறோமோ அப்போதான் அந்த விஷயத்தை நம்ம ஜெயிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.